Hi students, dimensional analysis பற்றி தான் பார்க்க போகிறோம். Dimension of physical quantities. இப்போ all the derived physical quantities, derived quantities என்னன்னு தெரியும், which can be derived from fundamental quantities அப்படிங்கிறது. Speed, velocity, acceleration, இதெல்லாம் வந்து என்னென்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் derived quantities. இப்போ fundamental quantities or base quantities are known as dimensions of physical world. பேஸ் குவான்டிட்டிஸை வந்து உங்களுக்கு எடுத்து தான் டைமென்ஷனல் அனாலிசிஸ் மெயினாக கொடுத்துருப்பாங்க. சம்டைம்ஸ் யூனிட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டைமென்ஷன் எப்படி டினோட் பண்ணுறதுனா ஸ்கொயர் ப்ராக்கெட். இப்போ 3 டைமென்ஷன்ஸு மெக்கானிக்ஸ் வந்து பேஸ் குவான்டிட்டிஸ்லேருந்து வரக்கூடியது. ஒன்று வந்து மாஸ் இஸ் டினோட்டட் பை கேபிட்டல் எம், பிகாஸ் மாஸோட ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து எம்மை போட்டு ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டுடணும். ஓப்பனிங் ஸ்கொயர் ப்ராக்கெட், க்ளோசிங் ஸ்கொயர் ப்ராக்கெட் போடணும். அதேமாதிரி லென்த்து கேபிட்டல் எல், லென்த்து வந்து ஸ்டார்ட்ஸ் வித் எல்லுங்கிறதால கேபிட்டல் எல். அதேமாதிரி டைமுக்கு டி, கேபிட்டல் டி, ஸ்கொயர் ப்ராக்கெட், 3 ஸ்கொயர் ப்ராக்கெட். பட் கரண்ட், எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கு வந்து நம்ம சிம்பிள் வந்து ஐ யூஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து என்னது ஆம்பியர் யூஸ் பண்ணுவோம். யூனிட் ஆஃப் எலக்ட்ரிக் கரண்ட் வந்து ஆம்பியர். அதில் கேபிட்டல் ஏ போட்டு, அதாவது கேபிட்டல் ஏ வந்து வித்தின் ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் இருக்கணும். அதே மாதிரி என்னென்னா உங்களுக்கு வந்து தெர்மோடைனமிக்ஸில் வந்து டெம்பரேச்சர் மெஷர்ட் இன் கெல்வின். இப்போ டெம்பரேச்சர் யூனிட் என்னது கெல்வின், கே வந்து வித்தின் ப்ராக்கெட்டில் இருக்கணும். அதே மாதிரி வந்து லூமினஸ் இன்டென்சிட்டி, ஆப்டிக்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய லூமினஸ் இன்டென்சிட்டி யூனிட் வந்து கேண்டிலா, அது வித்தின் ப்ராக்கெட்டில் வந்து ஸ்மால் சி ஸ்மால் டி, ஆர் சம்டைம்ஸ் இட் இஸ் டினோட்டட் அஸ் வித்தின் ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் 5 யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி என்னென்னா அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸோட யூனிட் வந்து உங்களுக்கு தெரியும், மோல். அது வந்து வித்தின் ப்ராக்கெட்டில் MOL அப்படின்னு டினோட் பண்ணுவோம். இதுதான் டைமென்ஷன்ஸு ஃபார் ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ் ஆர் பேஸ் குவான்டிட்டிஸ். இப்போ டைமென்ஷன்ஸ் ஆஃப் ஃபிசிக்கல் குவான்டிட்டி அப்படிங்கிறது என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து மெயினாக டைமென்ஷன்ஸில் வந்து என்னது நீட்டு ஜிடபிள்யூலாம் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வரும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, யூ ஹேவ் டு ஃபேமிலியர் வித் ஃபார்முலாஸில் நீங்கள் வந்து ஃபிங்கர் டிப்பில் இருந்தீங்கன்னா ஈஸியாக அதுக்குள்ளே இண்டிவிஜுவல் டைமென்ஷன்ஸ் யூஸ் பண்ணி மல்டிப்ளை பண்ணணும், டிவைட் பண்ணணும். நியூமரேட்டர் டினாமினேட்டர் கேன்சல் பண்ணிவிட்டு ரிமைனிங் உள்ளதை கொண்டு போனீங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், டைமென்ஷன்ஸாகவே பர்டிகுலர் குவான்டிட்டி கண்டுபிடிச்சிடலாம். அதேமாதிரி வி கேன் கம்பேர் வித் பிரின்சிபல் ஆஃப் ஹோமோஜெனிட்டி ஒன்று இருக்குது. அதை பேஸ் பண்ணி என்னது உங்களுக்கு வந்து அதே மாதிரி டைமென்ஷனல் அனாலிசிஸ்னால வந்து என்ன ஒரு கொடுத்துருக்க ஈக்குவேஷன் வந்து டைமென்ஷன்லேயே கரெக்டாக நாட் அப்படின்ட்டு நம்ம வே டு செக். இதெல்லாம் வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது இதில். பட்டு சம் ஆஃப் தி ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து என்னென்னா டைமென்ஷனல் அனாலிசிஸ் யூஸ் பண்ண முடியாது, அது லிமிட்டேஷன்ஸ் இருக்கும். அதை வந்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து என்னென்னா டைமென்ஷன் ஆஃப் ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸு, அதே மாதிரினா டைமென்ஷனல் ஃபார்முலா அண்ட் ஈக்குவேஷன்ஸ், அப்புறம் டைமென்ஷனல் வேரியபிள்ஸு, டைமென்ஷன்லெஸ் வேரியபிள்ஸு, அப்புறம் டைமென்ஷனல் கான்ஸ்டன்ட், டைமென்ஷன்லெஸ் கான்ஸ்டன்ட், இதுதான் பார்க்க போகிறோம். அதேமாதிரி பிரின்சிபல் ஆஃப் ஹோமோஜெனிட்டி ஆஃப் டைமென்ஷன்ஸ், இதுவும் பார்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு வந்து டைமென்ஷன் வந்து உங்களுக்கு டேபிள் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு டெக்ஸ்ட் புக்கில், வெவ்வேறு குவான்டிட்டிஸ்க்கு வெவ்வேறு டைமென்ஷன்ஸு. அது +1 வரக்கூடிய கான்செப்டும் இருக்கும், +2 வர கான்செப்டும் இருக்கும். சில ஃபார்முலாஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃபெமிலியாக இருக்காது. காரணம் என்னென்னா +2 கான்செப்ட்ஸில் வரும். அப்போ அங்கங்கே கான்செப்ட்ஸை படிக்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகுனா இந்த ஃபார்முலாஸ் தான் அப்படிங்கிறது தெரியும். இப்போ டீச்சர்ஸ் உங்களுக்கு சொல்லும் போது அந்த ஃபார்முலா ப்ரூஃப்ஸாக இருக்கும், ஓகேவா. அதெல்லாம் வந்து என்னென்னா அப்பப்போக்கு உங்களுக்கு வந்து என்ன ஃபார்முலாஸ் ஃபெமிலியாக இருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். எதுவுமே மக்கப் பண்ணக்கூடாது. நமக்கு வந்து அந்த கான்செப்ட் கிளியர் பண்ணால் தான் அந்த ஃபார்முலாஸ் புரியும். ஃபார்முலா நம்ம கொண்டு வரலாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காம்பினேஷன் ஆஃப் பேஸ் குவான்டிட்டிஸ் தான் உங்களுக்கு டெரிவ் குவான்டிட்டிஸ்ங்கிறதால அதை பேஸ் பண்ணி ஒரு கான்செப்ட் என்ன பண்ணணும், குவான்டிட்டியும் நம்ம நான் வச்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு வெலாசிட்டி எடுத்துக்கலாம்.
வெலாசிட்டியோட டெஃபினேஷன் தி ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் டிஸ்பிளேஸ்மெண்ட் இன் யூனிட் டைம் இஸ் கால்ட் அஸ் வெலாசிட்டி அப்படின்றது. வெலாசிட்டி ஈக்குவல் டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம் டேக்கன். டிஸ்பிளேஸ்மெண்ட்டுங்கிறது என்னது? ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் மேட் பை அன் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது. ஸோ அதிகமாக டிஸ்டன்ஸ்ங்கிறதால அதுக்கு என்னது உங்களுக்கு டைமென்ஷன் எல், டைமுக்கு என்ன டி. ஸோ எல் பை டி அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்? எல்டி பர் மைனஸ் அல்லது M4 எல்டி பர் மைனஸ் சொல்லலாம். இங்கே மாஸ்க்கு 0, லென்த்துக்கு 1, டைமுக்கு -1 நமக்கு தெரியும். அதேமாதிரி டைமென்ஷனல் ஃபார்முலா அண்ட் ஈக்குவேஷன் என்னென்னு பார்க்கலாம். இப்போ டைமென்ஷனல் ஃபார்முலாங்கிறது வந்து அது எக்ஸ்பிரஷன் ஆக்சுவலாக. ஸோ ஃபண்டமெண்டல் யூனிட்ஸு, ரெக்வயர்டு யூனிட்ஸு அதை ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து அந்த டைமென்ஷனல் ஃபார்முலா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னென்னா இந்த M4 எல்டி பர் -1 இதுதான் உங்களுக்கு. இதில் அதேமாதிரி இந்த டைமென்ஷனல் ஃபார்முலா வந்து என்னது உங்களுக்கு வந்து ஒரு ஈக்குவேஷன் ரெப்ரசன்ட் பண்ணும்போது டைமென்ஷனல் ஈக்குவேஷன் சொல்கிறோம். இப்போ டைமென்ஷனல் வேரியபிள்ஸ் சொன்னால் தி வேரியபிள்ஸ் விச் ஹேஸ் டைமென்ஷன், அது எல்லாமே இந்த டைமென்ஷனல் வேரியபிள்ஸ் தான். அதாவது ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் விச் பர்சன் டைமென்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு டைமென்ஷனல் வேரியபிள். எக்ஸாம்பிளுக்கு லென்த்து, வெலாசிட்டி, ஆக்சிலேஷன், அதே மாதிரி பவர் இதெல்லாம் சொல்லலாம். டைமென்ஷன்லெஸ் வேரியபிள், டைமென்ஷன் இல்லாத வேரியபிள் என்ன அப்படின்னா, பட் ஃபிசிக்கல் குவான்டிட்டி இருக்கிற குவான்டிட்டி வந்து என்னது டைமென்ஷன் இல்லாமல் இருக்கும். மேபி நியூமரேட்டர் டினாமினேட்டர் சேம் குவான்டிட்டி வந்துச்சுன்னா கேன்சல் ஆகிருக்கும். அதுக்கு ஸ்பெஷல் கிராவிட்டி, ஸ்ட்ரெயின், ரெஃபரன்ஸ் சொல்லலாம். ஸ்பெஷல் கிராவிட்டி வந்து ரேடியல் டென்சிட்டின்னு சொல்லுவோம். ஸோ டென்சிட்டி ஆஃப் சப்ஸ்டன்ஸ் டிவைட் பை டென்சிட்டி ஆஃப் வாட்டர் தான், அதெல்லாம் கேன்சல் ஆகிரும். அதேமாதிரி டைமென்ஷனல் கான்ஸ்டன்ட் அப்படின்னா பர்டிகுலர் கான்ஸ்டன்ட்டுக்கு டைமென்ஷனில் இருக்கும்போது அதை டைமென்ஷனல் கான்ஸ்டன்ட் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் கிராவிடேஷன் கான்ஸ்டன்ட் ஜி, அதுக்கு வந்து என்னது F² by M1 M2 வரும்ல, அதை ஃபார்முலா வச்சு நம்ம போடணும். அது பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் H = E by nu, அதை வச்சு நம்ம டைமென்ஷனில் டெரிவ் பண்ணலாம். டைமென்ஷன்லெஸ் கான்ஸ்டன்ட் அப்படிங்கிறது சில கான்ஸ்டன்ட்டுக்கு டைமென்ஷன் கிடையாது. அது என்னென்னா பைங்கிறது 3.14 ஒரு நியூமெரிக்கல் வேல்யூ தான் இருக்கும். அதே மாதிரி இ, அதே மாதிரி லாகரிதமிக் எக்ஸ்பென்சஸ் இதுக்கெல்லாம் வந்து டைமென்ஷன் கிடையாது. அதான் குவான்டிட்டிஸ் விச் ஹேவ் கான்ஸ்டன்ட் வேல்யூஸ் அண்ட் ஆல்சோ ஹேவ் நோ டைமென்ஷனுங்கிறது தான் அந்த டைமென்ஷன்லெஸ் கான்ஸ்டன்ட். அப்புறம் ஃபிசிக்கல் ஹோமோஜெனிட்டி அப்படின்னு என்னென்னா, இப்போ டைமென்ஷன்ஸ் என்னது உங்களுக்கு டைமென்ஷன்ஸ் ஆஃப் ஆல் டெர்ம்ஸ் இனி ஃபிசிக்கல் ஒரு எக்ஸ்பிரஷனில் ஃபிசிக்கல் எக்ஸ்பிரஷனில் வந்து டைமென்ஷன்ஸ் ஆஃப் ஆல் டெர்ம்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் V² = U² + 2ESல V²க்கு வந்து L² T / -2, அது LT / -1 ஹோல் ஸ்கொயர்ங்கிறது L² T / -2 வரும். அது U²ங்கிறது இனிஷியல் வெலாசிட்டி தான் U, அதுக்கு என்னது L² T / -2 தான். அதுமாதிரி 2ASல வந்து A × S ஆக்சிலேஷன் டிஸ்பிளேஸ்மெண்ட் வந்து L² T / -2 தான் வரும். அதாவது C = A + Bங்கிற ஃபார்மேட்டில் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், கீப் வாட்சிங், சப்ஸ்கிரைப், ஷேர்.